ஹலோ இன்னைக்கு நான் சேனலில் வந்து ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முந்தின போட்ட ட்ரை கலர் டிக்கா பார்க்கலைன்னா ஐ பட்டனில் கொடுக்குற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறோம். பெப்பர் சிக்கன் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது, நான் போடுறேன், பார்த்து செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெட் கலர் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணி ஆன் கொடுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க லெட்ஸ் ஸ்டார்ட் தி வீடியோ. லாஸ்ட்டாக இது வந்து மிக்சியில் அடிச்சுட்டு லாஸ்ட்டாக போனால் தான் பெப்பர் சிக்கன் கம்ப்ளீட் ஆகும். அதுதான் இது. இப்போ நம்ம வந்து ரொம்ப வெட்டி ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப தீவிரமாக வைக்குவாங்க, ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்னு வச்சுருவாங்க. மீடியமாக இருக்கணும், அப்புறம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நம்ம அதே பேனில் அடுத்து நம்ம மிக்சியில் போட வச்சிடலாம். அதே பேனில் வந்து 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நிறைய ஆயில் வச்சுருந்தீங்கன்னா அதிகமாக கூட அந்த ஆயில் ஊற்றிக்கலாம். நாங்கள் 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஊற்றுறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆகுனா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து சோம்பு போடுவோம். ஒரு கைப்பிடி வந்து சோம்பு போடுவோம்.
close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah. இது வேறதுக்கு I don't wanna 15 waste minutes what's ஆகும். left. நான் லேம்பில் கூட வச்சுருக்கேன் பாருங்க. We'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go through the wastelands, through the highways, and on we'll go. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on we'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go through the wastelands, through the highways, and on we'll go. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And on we'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. 15 minutes later. Go